ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திம்ராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாக்கயே சக்ஷுமுமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிதம் சாவினம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மாயம் ததா சிவபாத்திகம். ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே கோபிஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. ரத்தகாஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தானீஸ்வரி சுபானுசுதேவியே பிரியமானி ஹரி பிரியே. வாஞ்ச கல்ப திருப்த கிருப சிந்து ஏவச ஞானாம் பாவ ஏ வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. வந்து அனைவருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வைணவம் தான் நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கிறோம். இல்லை வைணவ ட்ரெஸ்ஸை பற்றி இன்னைக்கு எடுக்கலாம் இன்னைக்கு. ஸோ லாஸ்ட் அத்தியாயத்தில் லாஸ்ட் கிளாஸ்ல வந்து மாதாஜி எடுத்துருந்தாங்க. ஸோ அது பிரசாதத்தை பற்றி எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாராவது முன்னாடி பார்த்து கேட்டிருந்தவங்க யாராவது என்ன எடுத்தாங்க சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. பேசலாமே, எல்லாம் மியூட் பண்ணி வச்சிருக்கீங்க, அன்மியூட் பண்ணுங்களேன். கிளீன்லினஸ் பத்தி சொன்னாங்க. என்ன மாதாஜி? கிளீன்லினஸ், சுத்தம் பத்தி சொன்னாங்க. பிரசாதம் பத்தி எடுத்தாங்களா? பிரசாதம் சொன்னாங்க. அதை எப்படி விநியோகிக்கணும், எந்த மாதிரி பாதுகாக்கணும், எப்படி கொடுக்கணும். ஓகே ஓகே. பிரசாதம் பத்தி சொல்லியிருப்பாங்க, நிறைய கிளீனிங் பத்தி சொல்லியிருப்பாங்க. அது ஏதாவது என்ன சொன்னாங்க, என்ன புரிஞ்சுதை சொல்ல முடியுமா? பிரசாதங்கள் செய்யும் பொழுது அதை வந்து விநியோகிச்சுட்டு அதை ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது. அப்படியே வச்சாலும் அது தனியா வைக்கணும். அப்புறம் அந்த இடங்களை சுத்தம் படுத்தணும், பாத்திரங்களை சுத்தமா வைக்கணும். அதான். வைணவத்துல இது மட்டும்தான் இருக்குங்களா? புரிஞ்சுட்டீங்களா? வேற என்ன இருக்குங்களா? வேற கிச்சன் கிளீன் இருங்க. நம்ம பிரசாதம் வந்து நம்ம எதுக்காக நம்ம உண்றோம், அதுக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்கீங்களா? வைணவத்துல நம்ம சொல்றது பகவான் எதுக்கு நம்ம பிரசாதம் சொல்றாங்க? எச்சல் பண்ணாம பகவானுக்காக செய்யும் பொழுது எச்சல் பண்ணாமல் செய்தல், கிச்சன் கிளீனாக இருத்தல், பேசாமல் சமைத்தல், பகவானை நினைத்து மந்திரங்களை சொல்லி பகவானை தொடுவதற்கு முன் கை கால்களை சுத்தம் செய்தல். அப்புறம் வந்து முகர் வாசனை பார்க்க கூடாது, ரெஃப்ரிஜரேட்டரில் வைக்க கூடாது, மிச்சம் உள்ளதை ஃப்ரிட்ஜில் வைத்து அப்புறம் சாப்பிடக்கூடாது, ஒரு முறை யூஸ் செய்ததை திருப்பியும் அதை மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் ரெஃபர் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்க? அதுல அவங்க சொன்னதை கொஞ்சம் கொஞ்சம் எழுதி வச்சிருக்கீங்க. சூப்பர் மாதாஜி. அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதையே நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? வைணவத்துல நம்ம படிக்கலாம். இப்போ அதை பத்தி இது பண்ணலாம். ஏன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் ஃபர்ஸ்ட்ல வந்து எப்பவுமே வந்து பிரசாதம், பகவானுடைய பிரசாதம் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எந்த அளவுக்கு நீங்க புரிஞ்சிருக்கீங்க அப்படி தெரிஞ்சுக்கதான் நான் கேட்டேன். இதுல ஒரு சின்ன விஷயமா சொல்லிட்டு நாங்க அப்புறமா ட்ரெஸ்ஸிங்ல போயிடலாம். இப்போ வந்து நம்ம பகவத்கீதையிலே பாத்தீங்கன்னா 3 அதாவது 3ஆம் அத்தியாயத்துல 11ஆம் ஸ்லோகத்துல சொல்லப்பட்டது. அது யாராவது சொல்ல முடியுமா? தெரியுமா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஏன்னா நீங்க பேசிக் கிளாஸ்ல பண்ணியிருப்பீங்க, அட்வான்ஸ்ல பண்ணிருக்கீங்க, லெவல் 3ல வந்திருக்கீங்க இப்போ. என்ன சார்? என்ன? அதாவது பகவத்கீதையில 3வது அத்தியாயத்துல 13வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டுள்ளது. அது ஏதாவது தெரியுமா? டக்குன்னு பார்த்து சொல்ல முடியுமா? இல்ல நான் சொல்லட்டுமா? யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவு உண்பதன் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் விடுபடுவார்கள். தங்களது சுய துன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்ணுகிறார்கள். இதுல இருந்து நம்ம வந்து 13வது ஸ்லோகத்துல 3வது அத்தியாயத்துல படிச்சோம். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, நம்ம வந்து அதாவது நம்ம பிரசாதம் கிடைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா, எல்லாருடைய உணவு கிடைக்கிறது வந்து எல்லாருடைய உழைப்பு இருக்கு. நம்ம வந்து இந்த 4 வர்ணங்கள் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த 4 வர்ணங்கள்ல வந்து 4 வர்ணங்கள் எல்லாருமே அது இப்ப இது பண்ணாதான் வந்து நமக்கு தானியமே கிடைக்குது. ஒரு மகாராஜ் ஒரு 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 கவர்மெண்ட் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, அவன் அந்த கவர்மெண்ட் கண்ட்ரோல் ஒழுங்கா பண்ணாதான் வந்து அடுத்த இது வந்து அந்த நாட்டு மக்களும் சரி, பிராமணனும் சரி, மற்ற சூத்திரனும் சரி, இவன் வைஷ்யனும் சரி, எல்லாருமே ஒரு கரெக்டான பொசிஷன்ல வருவாங்க. ஸோ அதன் மூலியமா இப்போ பிராமணன் என்ன பண்றாங்க, அவங்க யாகம் பண்றாங்க, அப்புறம் பகவானுக்கு ஸ்லோகம் படிக்கிறது எல்லாம் அந்த வேலையெல்லாம் பண்றாங்க. அதனால நமக்கு என்ன கிடைக்குது? மழை வருது. ஸோ அந்த மழையினால நாம என்ன பண்றாங்க? விவசாயம் பண்றாங்க. இத அழகா நம்ம அத வந்து வேதங்கள் படிக்கிறனால நம்ம யாகம் பண்றனால தான் வந்து நமக்கு இப்ப தானியமே கிடைக்குது. அந்த தானியத்தை நம்ம என்ன பண்றோம்? அறுவடை பண்ணி அத கொண்டு போய் வைசியர் கொண்டு போய் மார்க்கெட்ல கொண்டு போய் சேல்ஸ் பண்றது, அது வியாபாரம் பண்றாரு. ஸோ அதுக்கப்புறம் சூத்திரர் அத கொண்டு வந்து எல்லாத்தையும் அந்த வேலையெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு கடைசியில நம்ம என்ன பண்றோம்? வீட்டுக்கு கொண்டாந்துட்டு அத அழகா வந்து நாம கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி அத வந்து பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்ணி பகவானுக்கு நம்ம அர்ப்பணிக்கிறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. இது ஒரு சக்கராஸ் தான், யோக சக்கராஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த யோக சக்கராஸ் மூலியமா தான் நமக்கு இந்த தானியமே கிடைக்குது. ஆனா நம்ம இப்ப என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா, பௌதிகமான இந்த உடலுக்காக நாம உணவு செய்யறோமே தவிர, இது எந்த உணவு எங்கிருந்து வருது? ஒரு பிரசாதத்துல வந்து ஒரு பருக்க கீழே விழுந்தா கூட அது தோஷம் சொல்லுவாங்க. இது வைணவத்துல நம்ம சொல்றது. ஒரு சின்ன நெல், அதோட திருவள்ளுவர் கூட பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லுவாருங்க, ஒரு பருக்க கீழே விழுந்தா கூட அதுல ஒரு குச்சி வச்சு குத்தி அதை டம்ளர் தண்ணியில கலசி அது அப்புறம் சாப்பிடுவார் திருவள்ளுவர். ஏன்னா அவருடைய இதுல அது மாதிரி ஒரு பயிர் கூட நம்ம கீழே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது பிரசாதம். அந்த மாதிரி நம்ம பிரசாதத்தை நாம செய்யணும், சுத்த பத்தமா இருக்கணும். ஏன்னா இதனால இந்த யோக சக்கராசு மூலியமா கிடைக்கிற தானியங்கள் எவ்வளவு பேர் உழைச்சிருக்காங்க. இது எல்லாமே இது பாவமும் இருக்கு, இதுல இது நன்மையும் இருக்கு. பகவான் இதுக்காகதான் நம்ம வந்து பிரசாதத்தை வந்து பகவானுக்கு நம்ம படையல் பண்றோம். என்ன மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா அது வந்து எவ்வளவு உயிரினங்கள் அது உண்டு வாழ்ந்திருக்கு. அதே மாதிரி அந்த உயிரினங்கள் நிறைய இறந்திருக்கும். ஸோ அதுல பாவ காரியங்கள் நிறைய இருக்கும். அதனால பகவானுக்கு நம்ம வந்து சுத்தமா கிளீன் பண்ணி நம்ம அதை வந்து பிரசாதம் ரெடி பண்ணி நம்ம படையல் பண்றோம். படையல் பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றோம். நெய்வேத்தியம் பண்ணி நம்ம மட்டுமா சாப்பிடுறது? நெய்வேத்தியம் பண்றது கிடையாது. நம்ம வந்து எல்லாருக்கும், நம்ம எதிர்த்தாப்புல இருக்க எல்லாருக்கும் கொடுக்கணும். நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும். ஏன்னா இப்ப நம்ம குடும்பத்திலே இருக்கவங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்ப நம்ம மட்டும் கிருஷ்ண கான்செப்ட்ல இருப்போம். ஆனா வீட்டுல இருக்க ஒய்ஃபு சில பேர் பிடிக்காது, சில பேர் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, சில பேர் பெரியவங்களுக்கு பிடிக்காது, சில பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த இடத்துல வந்து இந்த பௌத்திகமான உலகத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி அவங்க சில பேர் தெரியாம இருக்கும். பகவத்கீதையை சில பேர் படிக்காம இருப்பாங்க. ஸோ அது மாதிரி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரசாதம் நம்ம ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும்போது அது அந்த பாவம் மட்டும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து அது இது பண்ணுவாங்க. அதனால நம்ம பிரசாதத்தை வந்து நம்ம படையல் பண்ணி நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும், விநியோகம் பண்ணணும். சில ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வந்து கூட நம்ம எல்லாமே ஒரே ஃபேமிலியா இருந்து எல்லாமே பகவானோட பிரசாதத்தை சாப்பிடுவாங்க. ஸோ எல்லாமே செய்வாங்க. ஆனா சில வீட்டுங்கள்ல அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு யாராவது பக்கத்துல அக்கம் பக்கத்துல அந்த பிரசாதத்தை கொடுத்தா ரொம்ப நல்லது அப்படின்னு அது ஒண்ணு புரிஞ்சுக்கலாம். 2வது கிளீனிங் பத்தி இப்ப மாதாஜி அழகா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிளீனிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ ஒரு சயின்ஸ்ல ஆர்டிக்கல் கூட போட்டிருக்காங்க. என்ன பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டொமேட்டோல பாத்தீங்கன்னா அந்த காம்பு கிள்ளிடுச்சுன்னா அந்த காம்புக்குள்ளார பாத்தீங்கன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஃபேக்டரியா நிறைய இருக்கு. கிருமிகள் நிறைய இருக்கு. கிருமின்னு சொல்ல முடியாது. நல்ல ஃபேக்டரியாவுக்கு நம்ம தீமை பண்ற ஃபேக்டரியாவும் இருக்கு. நிறைய உள்ள இருக்கும் அதுல. ஸோ அதெல்லாம் நம்ம கிளீன் பண்ணணும். நம்ம என்னதான் நம்ம கிளீன் பண்ணாலும் அதுல கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாதது அந்த மாதிரி. ஏன்னா இப்போ இன்னொரு சயின்ஸும் சொல்லலாம் பாத்தீங்களேன். இப்ப நம்ம ஃபேஸ் இருக்கு பாத்தீங்களா, நம்ம முகத்திலயும் சரி நம்ம உடம்புலயும் சரி இது நம்ம முடி துவாரம் எப்படி நம்ம உடம்புல தோல் ஸ்கின் எல்லாம் இருக்குங்களோ அதே மாதிரி நம்ம ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சும்மா லைட்டா 1 mm சொன்னேன்னு 1 mmல குறைஞ்சது பாத்தீங்கன்னா 4000 ஹோல்ஸ் இருக்கு நம்ம ஸ்கின்ல. நம்ம அதாவது ஃபேஸ் ஸ்கின்ல தான் வந்து நிறைய
ஃபேக்டரியாஸ் இருக்கு, நமக்கு தெரியாது. அந்த ஃபேக்டரியாஸ் இருக்குது ஏன்னா அது ரொம்ப நல்லது அது. இப்ப நிறைய பேர் தூங்கி எழுந்துட்டு நீங்க நல்லா ஃப்ரெஷ்ஷா தூங்கிட்டு எழுந்து வந்து பாருங்களேன், உங்க ஃபேஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஏன்னா அது நீங்க தூங்குற நேரம் தான் அந்த ஃபேக்டரியா வேலை செய்யும். வேலை செய்யும்போது அந்த நீங்க உடம்புல அந்த கிருமி எல்லாம் அது தின்னுட்டு அடுத்து ஹோலுக்கு அது மாறும், டிரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த ஹோல்ல இருந்து இன்னொரு ஹோல் போகும். அப்படியே மாறி மாறி அங்க வந்து அது இனப்பெருக்கம் பண்றது எல்லாமே நடக்கும் இந்த ஃபேஸ்ல. நம்ம எல்லாம் லேடிஸா நம்ம என்ன பண்றோம், மாத்தாஜிஸ் எல்லாம் போய் பியூட்டி பார்லர்ல போய் ஃபேஸ்லாம் போட்டுக்கிட்டு அப்ளை பண்ணிட்டு இது பண்ணிட்டு வரோம். அந்த பாக்டீரியா செத்து போயிடுச்சுன்னா மூஞ்சி வேற மாதிரி போயிடும். அதனால தான் சில பேருக்கு வயசான பேருக்கு அந்த நிறைய கிரீம்லாம் போட்டு நடிக்கிறாங்க பார்த்தீங்களா, கிரீம்லாம் என்னென்னமோ போடுவாங்க முகத்துல. போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அனுப்புனா வயசான மாதிரி ஃபேஸ் ஆயிடும். ஏன்னா இந்த பாக்டீரியா நம்ம அந்த இது உள்ள இருந்தாதான் நமக்கு வந்து அது நல்ல ஸ்கின் வந்து பளபளப்பு கொடுக்கும்னு சொல்லுவாங்க அது. ஸோ அது வந்து இப்ப சயின்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து அந்த ஸ்கின் அதே மாதிரி தான் இந்த காய்கறிகளை வந்து நிறைய வந்து பாக்டீரியா நம்ம கண்ணுக்கு தெரியாது இருக்கு. அதை நாம கொல்றோம். அதை கொல்றனால தான் அப்ப அந்த பாவத்தை நமக்கு தெரியாமவே நம்ம கொல்றோம். ஸோ அந்த கொல்லும் போது அந்த நம்ம அதுக்குதான் பகவான்கிட்ட அந்த பிரசாதத்தை நம்ம படைக்கும் போது என்ன அந்த பாவங்கள்லாம் பகவான் ஏத்துக்கிறார், நமக்கு பிரசாதமா கொடுக்குறாரு, புண்ணியமா கொடுக்குறாரு. அந்த ஒரு பருக்க கூட நம்ம கீழே போடக்கூடாது. கீழே போடாம அதை நம்ம சாப்பிடணும். அதுக்காக நம்ம கீழே போட்டது நம்ம சில பேர் எடுப்பாங்க, சில பேர் எடுக்க மாட்டாங்க. அது திருவள்ளுவர் பண்ணாரு. நம்ம அது மாதிரி சிந்தாம சாப்பிடணும் பிரசாதத்தை. சிந்தாம ஒரு சின்ன விஷயம் கூட நம்ம கீழே மிஸ் பண்ணக்கூடாது. அவ்வளவு இம்பார்ட்டன்ட் பகவானுடைய பிரசாதம் அது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா யோக சக்கரா நீங்க படிச்சிருப்பீங்க பகவத்கீதையில. ரொம்ப அழகா இது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எல்லாரோட உழைப்பும் அதுல இருக்கு. அதுல வீண் போடாது. ஏன் பிராமணன் வந்து வேதம் படிச்சாதான் அந்த மழையே வரும். இப்ப யாரு வேகம் படிக்கிறா, எல்லாம் காசுக்காக அவங்க வீட்டுக்கு நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி யாக்கம் தான் பண்றாங்க தவிர மழை வரணும் அது பண்றது ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு சங்கராச்சாரியார் மடம் இருக்கு, ஒரு சிறு பெரிய மடங்கள், அந்த மாதிரி மடங்கள் தான் இப்பெல்லாம் அது மாதிரி நம்ம இப்ப நம்ம நம்மளுடைய இதுலயும் பாத்தீங்கன்னா கூட நரசிம்ம இதுக்கு பண்ணுவாங்க. அப்புறம் மழை வருதுன்னு சொல்லிட்டு நம்ம மாயாபூர்ல யாகம்லாம் பண்றாங்க. அது ஒரு பெரிய பெரிய இதுதான் பண்றாங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம ஒரு ஊர்ல இருக்கவங்க யாராவது பண்றாங்களா? நம்ம வீட்டுல நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், அந்த மாதிரி தான் நம்ம பண்றோம். ஸோ அது மாதிரி நம்ம வந்து பிரசாதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுத்தபத்தமா இருக்கணும். அதே மாதிரி தலைமுடி ஒரு முடி உள்ள விழுந்தா கூட அந்த பிரசாதம் கெட்டு போனதுதான் அது. ஏன்னா பகவானுடைய பிரசாதம் ரொம்ப புண்ணியமான, அதுல வந்து சின்ன பூச்சி இருந்தா கூட அது தூக்கி அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிடவே கூடாது. அதுவும் வந்து இது வைணவத்துல வருது. நம்மளோட பிரம்ம கௌடியால நம்ம வைணவத்துல இதை நம்ம ஃபாலோ பண்றது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி எச்சல் படாம சாப்பிடணும். யாருமே எச்சல் படக்கூடாது. எச்சல் பட்டோம்னா அந்த பிரசாதம் கெட்டு போனது, அது நம்ம சாப்பிடக்கூடாது. 3 மணி நேரத்துக்குள்ளார அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டுடணும். இதெல்லாம் நம்ம பேசிக் கோர்ஸ்லயே நம்ம இதுலயே படிச்சிருப்போம், பகவத்கீதையிலேயே படிச்சிருப்போம். ஸோ இதுலயே பார்த்தீங்கன்னா 9ஆம் அத்தியாயத்துல 26ஆம் ஸ்லோகத்துல என்ன சொல்லுது, அன்புடனும் பக்தியுடன் ஒருவன் எனக்கு இனிய பூவோ பழமோ அதாவது நீரோ அளித்தால் அதை நான் ஏற்கின்றார் பகவான். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நீங்க பிரசாதம் பண்ணலாம் கூட பரவாயில்ல, ஒரு சின்ன ஒரு நம்ம துளசி இலை ஒரு ஒரு கிளாஸ்ல சும்மா தண்ணி ஊற்றி அதை வச்சு படைச்சா கூட எனக்கு போதும் அப்படின்றாரு. அது மாதிரி நமக்கு வந்து பிரசாதம் வந்து எதுவா இருந்தாலும் பகவானுக்கு நாம படையல் பண்ணி தான் நாம அது பிரசாதம் எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த அது இல்லாம தட்டு வந்து டேமேஜ் இருக்கக்கூடாது. பகவானு கூட அந்த நம்ம யூஸ் பண்ற பிளேட்ஸுங்க எல்லாம் கப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் போட்டு வாஷ் பண்ணிட்டு கிளாத் போட்டு துடைக்கும்போது அந்த கிளாத்தை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த கிளாத்தை பத்திரமா எடுத்து வச்சிடணும். அது பகவானுக்குள்ள கிளாத்ன்னு சொல்லி துடைக்கணும். அந்த பிளேட்டு சும்மா டேமேஜ் கூட இருக்கக்கூடாது. ஸ்லைட் டேமேஜ் இருந்தா கூட அது வந்து சரியில்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயமா நம்ம பார்த்து பகவானுக்கு பண்ணணும். இது வைணவத்துல கடைப்பிடிக்கிற விஷயம் இது. ஏன்னா வைணவத்துல உள்ளவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல அட்லீஸ்ட் அவங்க செய்யறதுல 100% செய்ய முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு பாதியாவது நம்ம செய்யணும். அது நம்ம போக போக அதை கத்துப்போம் அப்படின்றது புரிஞ்சுக்கலாம். ஸோ இதை மாதிரி நம்ம வந்து பிரசாதத்தை ரெடி பண்ணும்போது இந்த கிளாத் சரி, இந்த பிளேட் சரி, நம்ம அங்க எப்படி நம்ம பூஜை அறையில எவ்வளவு கிளீனா வச்சுக்கணும், பகவானுக்கு எப்படி நம்ம இது பண்ணணும், அதெல்லாம் நம்ம இப்போ இனிமேல் கத்துப்போம். ஒருவேளை கத்துன்னு இருப்பீங்க. இப்ப நம்ம அடுத்தது ட்ரெஸ்ஸிங்கு போகலாம். ட்ரெஸ்ஸிங்ல எப்படி நம்ம பண்றாங்க, அதுக்கப்புறம் நம்ம அது வழிமுறை என்னன்றது வைணவத்துல எப்படி கடைபிடிக்கிறான்னு பண்ணலாம். அதே மாதிரி 17 அத்தியாயத்துல பகவத்கீதையில 8வதுல என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தும் பலம் ஆரோக்கியம். அது வந்து சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவு சத்துவ குணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவு உள்ளவர்கள் கொழுத்த சத்துவம் ஊட்ட சத்துவம் மிக்கவை விதானத்திற்கு இதமளிப்பதாக உள்ளது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஊட்டச்சத்துன்னு பாத்தீங்கன்னா அது மீட் சாப்பிடுறது இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அதை வகைகளே பாத்தீங்கன்னா நல்ல சாறுள்ள பழமா சாப்பிடணும். ஏன்னா இதுக்குதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதாவது சதுர்மாதம் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நிறைய பிராமணர்கள் எல்லாம் கடைபிடிப்பாங்க.
ஆனா வைணவத்துல நாம அது சிறப்பா பண்ணுவோம். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாசம் வந்து வர வரைக்கும் நம்ம இப்ப இந்த மாசம் ஃபுல்லா நாம என்ன சாப்பிட மாட்டோம், தயிர் சாப்பிட மாட்டோம். தயிர் இது பண்ண மாட்டோம், பால் குடிக்க மாட்டோம் இந்த மாசம். இப்ப அடுத்த போன மாசம் வந்து என்ன பண்ணோம், கீரை சாப்பிடாம இருப்போம். இப்ப அதுக்கு அடுத்த மாசம் பருப்பு வகை. பருப்புன்னா நம்ம உளுந்து சாப்பிட மாட்டோம் 4 மாசம். ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து இது உணவு கட்டுப்பாடு. இதெல்லாம் எதுக்குன்னா அந்த இது கீரையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய புரோட்டீன் சத்து இருக்கு. நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லா நம்ம சாப்பிடுற பொருள் 1 மாசம் நம்ம அந்த புரோட்டீன் எடுத்துக்காம இருந்தோம்னா உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். இதெல்லாம் சயின்ஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னடா இது வைணவத்துல எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் முன்னாடியே நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். அதெல்லாம் நம்ம மறந்துட்டு நம்ம என்ன பண்றோம், வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ்ல இந்த சைடு கல்ச்சர்ஸ் அந்த சைடு கல்ச்சர்ஸ் போய் நாம சின்ன பின்னமா கிடக்குறோம். இதெல்லாம் ஏற்கனவே இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த இதெல்லாம் வந்து ஏன்னா இதெல்லாம் கேட்கும்போது புதுசா கேட்கறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தெரியும். என்ன இந்த மாதிரிலாம் பண்றாங்களே அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே நம்ம ஃபாலோ பண்ணிருந்தோம். இனி அதை நம்ம கொஞ்சமா 100% முடிந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அந்த உணவு வகைகளை நம்ம ஏன்னா வந்து ட்ரெஸ்ஸிங் கூட ஒரு ஒரு பக்கமா இருந்தா கூட உணவு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நான் இவ்வளவு எஃபர்ட் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதை மட்டும் நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அதாவது நம்ம 17.8ல வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா சத்துவ குணத்துல நாம அந்த உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டுள்ளது. ஸோ அந்த மாதிரி சத்துவ குணத்துல இருக்க உணவு வந்து நம்ம ரசோ குணத்துல தான் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சார் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காரமா உப்பு உரப்பு இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பாவக்காய் நிறைய பேர் விட நான் கூட இப்போ கூட இங்க அண்ணா நகர்ல சென்னையில உள்ள அண்ணா நகர்ல ஐயப்பன் கோவில்ல ஒரு நாள் போயிருந்தேன் பாத்தீங்கன்னா பாவக்காய் போட்டு கொடுக்குறாங்க அந்த கோவில்ல. அப்ப நான் அவங்களே நான் போய் நேரா போய் அவங்க ஆச்சாரியப்பு கேட்டேன், என்னங்க பாவக்காய் கொடுக்குறீங்க, 2வது எல்லாமே குழம்புல ஃபுல்லா இது சாம்பார்ல எல்லாம் ஆனியனும் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க என்ன பண்றது பிரபு, வெளியிருந்து கொண்டாந்து அவங்க இது பண்றாங்க, நீங்க எப்படி அலோவ் பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா பாவக்காய் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு நமக்கு உணவு கிடையாது. அது ஆக்சுவலா வந்து நமக்கு மெடிசன். அது வந்து பாத்தீங்கன்னா அது லிமிட்டா சாப்பிடணும். அது அதிகமா சாப்பிட பாத்தீங்கன்னா அது நமக்கு பாய்சன். ஏன்னா அது ரசோ குணத்துல அது வந்து அதோட தன்மையே வந்து ரசோ குண தன்மை தான் கொண்டு வரும் அது. அதனால வந்து உணவுகள் பாத்தீங்கன்னா கூட இது விட டொமேட்டோ கூட பாத்தீங்கன்னா நம்மள வந்து வெஸ்டர்ன் டொமேட்டோ நம்ம சாப்பிடுவோம். நாட்டு தக்காளி தான் சாப்பிடணும். இதுலயே வந்து நமக்கு அந்த தக்காளியே 2 விதமான தக்காளி இருக்கு. நமக்கு தெரியல அவங்களுக்கு நாட்டு தக்காளி, பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவாங்க. ஸோ நாட்டு தக்காளியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சத்துவ குணத்துல வரும். அதே வந்து அது தாமஸ்ல கொண்டு போவோம். பெங்களூர் தக்காளி. அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாத் கோவில்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அயல்நாட்டு கூட வெஜிடபிள்ஸ் இன்னைக்கும் கோவில்ல தொடவே மாட்டாங்க. கொண்டுன்னு அதை சமைக்கவே மாட்டாங்க. நம்ம நாட்டுல அந்த காலத்துல என்ன இருந்தது அப்படின்றது மட்டும் அதை வச்சுதான் இன்னைக்கும் சமையல் பண்ணி படையல் பண்ணி பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி நமக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் நிறைய காய்கறியிலேயே வந்து பாத்தீங்கன்னா தானிய வகையில கூட நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தாமஸ் கோணத்தில் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ண இந்த 4 மாசம் சொல்றோம் பாத்தீங்களா, எதுக்கு இந்த உளுந்து எடுத்துக்கூடனா அதுல புரோட்டீன் சத்து இருக்கு. அது எடுக்கும் போது நம்ம வருஷம் ஃபுல்லா சாப்பிடும் போது நமக்கு என்ன ஆகும்னா தாமஸ் கோணத்துல கொண்டு போவோம். அதனால சத்துவத்துல இருந்தாலும் நம்ம அந்த உணவு தேடி நம்ம கண்டுபிடிச்சு நம்ம தான் இதுக்கு என்ன உங்களுக்கு வேணும்னா கூட சரி, நம்ம இதுக்குன்னே ஒரு ஆப் இருக்கு நம்மளுடைய இதுல. அந்த ஆப்ல போய் நீங்க பார்க்கலாம். பாட்டு கூட தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி உணவுகளை செய்யலாம். இது வைணவத்துல நம்ம கடைபிடிக்கிற விஷயங்கள் இது அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம அடுத்தது இதுல போலாம். இதுல ஏதாவது டவுட் என்ன இருக்குங்களா உங்களுக்கு சொன்னதுல ஏதாவது? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. மஞ்சா குக்குக்கு பிஸ்கெட் என்ன செய்ய? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஏதாவது படிக்க முடியுமா? படிக்கலாம் பிரபுஜி. படிங்க மாதாஜி. Panchasanya, I was a new devotee and I asked Prabhupada, what about swimming? Srila Prabhupada, is that not Maya? Prabhupada said, Lord Chaitanya used to go swimming all the time. He used to play ball, so you can go and swim. Just make sure you remember Krishna. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்க பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பத்தி நீச்சலை பத்தி சொல்ல வராங்க. இதுல ஒரு பெரிய ஒரு சுவாரஸ்யமே என்னன்னு பாத்தீங்கன்னா லார்டு சைத்தன்யா நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா கங்கா தாயை பத்தி மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து பகவான் வந்து நம்மளுடைய கம்ப்ளீட் லீலையே வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து நம்ம யமுனாலேயே கொண்டாடிட்டு இருப்பார். கம்ப்ளீட்டா யமுனாவிலேயே இருந்திருப்பார். ஏன்னா ராதாராணி கூட ஃபர்ஸ்ட் ராதாராணி வந்து
அதுல வந்து அவதாரம் எடுக்கும் போதே ராதாராணி சொல்லிட்டு தான் அவதாரம் எடுத்தாங்க. எனக்கு கங்கை வந்து இருக்கா மாதிரி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு யமுனா இருந்தா தான் நான் வந்து அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிட்டு தான் வந்து அவங்க அவதாரமே எடுத்தாங்க. அப்ப யமுனா வந்த பிறகுதான் ராதாராணி அதுல வந்து உருவான. ஏன்னா அதுலதான் வராங்க அவங்க, யமுனா தான் வராங்க அவங்க ராதாராணி. ஸோ அது மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்போ வந்து அது வந்து கங்கைக்கு கொஞ்சம் சின்ன வருத்தம். ஏன்னா முழு கடவுள் பகவான் எல்லா லீலையுமே நீங்க கங்கை இது யமுனாலே பண்ணிட்டீங்களே, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கூடாதா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யாரு கங்காதேவி வந்து பகவான் கிட்ட கேட்கறாங்க. அப்போ பகவான் என்ன சொல்றாங்க, சரி ஓகே நான் கலியுகத்துல நான் இப்ப அவதாரம் எடுப்பேன், நானும் அது ராதாராணி அம்சத்துல நாம அவதாரம் எடுப்போம், அதுலவா அந்த லீலையும் நீ கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது அந்த லீலை தான் வந்து அப்ப என்ன பண்ண நம்முடைய நவதீப்ல வந்து பகவான் வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு அவதாரம் எடுக்கிறார். ஸோ அந்த சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுத்த பிறகு பாத்தீங்கன்னா அவர் வாழ்ந்த காலமே மொத்தமே 48 வருஷம் தான் வாழ்ந்தார் அவரு. ஆனா பாத்தீங்கன்னா 24 வருஷமும் அந்த கங்கா தாய் மடியிலேயே தான் இருப்பார் அவர். எனி டைம் எப்பவுமே அவனுக்கு அம்மா கூப்பிடுவான், டே நீலாம் கூப்பிடுவாங்க, அப்போ கூட வரமாட்டாரு, கங்கையிலேயே விளையாடிட்டே இருப்பாரு. ஏன்னா வந்து அந்த மாதிரி வந்து அந்த அம்மா வர வாங்கியிருக்காங்க அந்த மாதிரி. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்டா வருவாங்க. நம்ம நவதீப்ல வந்த மட்டும் அப்படியே வந்து ஸ்லோ ஆயிடுவாங்க. ஸ்லோ பண்ணி அழகா வந்து 9 பிரிவா பிரிஞ்சு அவங்க போவாங்க. அந்த இடத்துல மட்டும் ஸ்லோவா இருந்து நம்ம போவாங்க. இது எதுக்குன்னா இதெல்லாம் முன்னாடியே வந்து நம்ம பகவானுக்கிட்ட அவங்க வரம் வாங்கி அந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த லீலை கண்டார். இதுல வந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஊமையா நம்ம எடுத்துக்கலாம். நீர்ல ஏன் ஸ்விம்மிங் பண்றாங்க அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து பகவான் கிட்ட நம்ம பிரபுபாதா கிட்ட கொஸ்டின் கேட்கறாங்க. அவர் பிரபுபாதா என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ எந்தமே ஒரு மீனுன்னு எடுத்துங்களேன், ஒரு மீன் கடல்ல வாழுற மீன் பாத்தீங்கன்னா அது மேல வராது, தண்ணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அது வந்து ஒரு இதா இருக்கும். அதே மாதிரி நம்முடைய ஆன்மீகம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில எவ்வளவு நம்ம ஆன்மீகத்துல எவ்வளவுக்குள்ள உள்ள இருக்கோமோ நமக்கு அவ்வளவு பகவான்கிட்ட நம்ம டைரக்டா உறவு வச்சுக்கிறது, நம்ம எல்லாம் பண்றது இந்த ஆன்மீகத்துல இருக்க மட்டும்தான். ஏன்னா ஆத்மா மூலியமா நம்ம வந்து பகவான்கிட்ட நம்ம சேவை பண்றோம். ஏன்னா உடலாலையும் சரி உள்ளத்தாலையும் சரி நம்ம வந்து உடலால படுற சந்தோஷம் அது கொஞ்ச நேரம் தான் போயிடும், உடனே அது முடிஞ்சிடும். அடுத்தது துக்கம் தான் வரும், அது நம்ம வேஸ்ட் உடலால பண்றது. சில பேர் மொட்டை அடிச்சுப்பாங்க, அளவு குத்திப்பாங்க, இது பண்ணுங்க, அதெல்லாம் பண்ண அது உடல் அது. அதுக்கப்புறம் அதனால வர அது வந்து ஒண்ணுமே கிடையாது. ஆனா உள்ளத்துல மனசுல வந்து பாத்தீங்கன்னா மனசால பண்றது சாந்தி கிடைக்கும், அது நிரந்தரம் கிடையாது. ஆனா ஆத்ம ரூபத்துல பண்றீங்களா, ஆத்ம ரூபத்துல பண்றதுதான் பகவானுக்கும் நமக்கும் இந்த நம்ம கொண்டு போற இதே வந்து ஆத்மா தான். இந்த ஆத்ம ரூபத்துல பகவானுக்கு பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதுதான் வந்து நம்மளுடைய பக்தி யோகத்துல நம்ம இது பண்றோம். சோ அந்த மாதிரி நம்ம பகவானுக்கு சேவை பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டைரக்டா நமக்கு வந்து சீக்கிரமா நமக்கு தன்னுணர்வு அடைகிறதுக்கு நம்ம வழி இருக்கு. சோ அதனால பாத்தீங்கன்னா அந்த நீர்ல இருக்கிற மீன் எப்படி இருக்கு அது வரைக்கும் அது ஊமையா எடுத்துக்கலாம். அதே வந்து ஆன்மீகத்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம்னா கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி கிருஷ்ணா பிரபு அது கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. அது என்ன பண்ணுன்னா அது தண்ணியில இருக்கிற வரைக்கும் தான் வந்து அந்த மீனோட இது. அதே தண்ணிக்கு மேல வந்துச்சுன்னா என்ன ஆகும், ஏதாவது ஒரு பருந்தோ ஏதோ ஒரு பறவை வந்து அது கொத்தி போயிடும். ஸோ அது மாதிரி நம்ம வந்து நம்ம ஆன்மீகத்துல உள்ளவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த எப்படி நம்ம ஆன்மீகத்துல உள்ள இருக்கணுமோ நமக்கு அது வரைக்கும் சேஃப். ஆன்மீகத்துக்கு வெளியே வந்தோன்னா நம்ம பௌதிகமா கட்டுண்டு போய் நம்ம வந்து திருப்பியும் வந்து மரணம் பிறப்பு இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில இருப்போம் அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது வந்து இப்போ 4 விதமான நம்ம பிரம்ம கவுடியால வந்து நம்மளோட இதுல வந்து இப்போ வைணவத்துல சொல்றது நம்ம பகவத்கீதையெல்லாம் படிச்சிருப்பீங்க. 4 விதமான ஒரு தன்மை இருக்கு, அது யாராவது சொல்ல முடியுமா? அதாவது சத்துவ குணத்தை, ரசோ குணத்தை, தம்மஸ் நம்ம படிச்சிருக்கோம். 4 விதமான அதாவது கேம்பிளிங் பண்றது அந்த மாதிரி விஷயம் படிச்சிருப்பீங்களா நீங்க? அது ஏதாவது சொல்ல முடியுமா 4 விதமானது? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா சார். தீ வைத்தல், பெண்களின் தீய சகவாசம், பிற சொத்துக்களை அபகரித்தல், பொறாமைப்படுதல், கோபம் கொள்ளுதல், சினம். இல்ல தப்பா சொல்றீங்க. இது 4 விதமான பண்புகள் நம்ம சொல்லுவோம். நம்ம வந்து அது வந்து பாத்தீங்கன்னா அதாவது நம்மளோட தர்மத்தின் தூண் 4 தூண் சொல்லிருப்பாங்க, உங்களுக்கு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தர்மத்தின் தூண் 4 தூண். அதுல வந்து சாரி சார், நான் கொஸ்டினை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சரிங்க. அது என்னன்னு சொல்ல முடியுமா?
இதுதானே பிரபுஜி intoxication இப்ப No சொன்னாங்க intoxication, no illegal sex. illegal relationship and gambling, intoxication, one more thing, four austerities சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆமா, அதாவது இப்ப இந்த 4மே வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு நான் அதை சொல்ல வரேன் பாத்தீங்கன்னா, முக்கியமா நம்ம இந்த மீட்டிங் கரெக்டா இந்த அதாவது இந்த பிரசாதம் எடுக்கிறதுலயே வந்து இது நம்ம சம்மந்தப்படுவோம். நம்ம ட்ரெஸ்ஸிங்ல ரொம்ப முக்கியமானது எது, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இப்போ நிறைய பேர் சினிமாக்கு பார்ப்பாங்க. இப்போ டிவி எல்லாம் பாக்குறோம் பாத்தீங்களா, டிவி பாக்குறோம், இது கேம்பிளிங்ல வந்து முக்கியமா வரும் இதுல. ஏன்னா வந்து அந்த இதுக்கு நம்ம கொண்டு போய் வைக்கும். இப்ப நம்ம வீட்டுல டிவி பார்ப்பாங்க, சீரியல் பார்ப்பாங்க. நான் பார்க்க கூடாதுன்னு சொல்ல வரல, நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம மனசு என்ன அதை பார்த்து, ஏன்னா மனசு நினைக்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் லைவ்ல வர்றதை நம்ம பார்த்த உடனே டக்குன்னு என்ன ஆகும்னா பிரெயினுக்கு வந்து உடனே டைரக்டா போய் நமக்கு வந்து பதிவாயிட்டப்ப இன்னைக்கு என்ன சரி நாம இப்போ வந்து நம்ம பார்க்கல, சும்மா தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா மைண்ட்ல வந்து அது அப்படியே பதிவாயிருக்கும். நாளைக்கு ஒரு நாள் நினைச்சு பார்ப்பீங்க, இந்த டைம்ல இந்த டிவி நம்ம பார்த்தோமே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தோமே அப்படின்ற மாதிரி நமக்கு வரும். ஏன்னா இந்த 4 விதமான குணங்கள்ல வந்து 4 விதமான அந்த பண்புகள் இதை விட இது வந்து மோசமானது குணம். இது டிவி பார்க்கறது சரி, நியூஸ் பேப்பர் படிக்கிறது சரி, மற்றபடி இந்த நாவல்ஸ் படிக்கிறது சரி, இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். நாவல்ஸ் படிக்கிறதோட நீங்க பகவானுடைய லீலையை புக்குல எடுத்து படிக்கலாம், வேதங்களை படிக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணணும். நியூஸ் பேப்பர் பெரும்பாலும் நம்ம படிக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. இந்த மாதிரி என்ன நிறைய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இது வந்து தாமஸ் குணத்துல ரசோ குணத்துல உள்ளவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேப்பர்ல வரும். நியூஸ் பேப்பர், நீங்க நியூஸ் பேப்பர் இப்ப தொட்டாவே நினைச்சீங்களா அவங்களுக்கு ஷாக் அடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு நியூஸ் பேப்பர்ல வர விஷயங்கள். அது அதே மாதிரி டிவிலையும் சரி, நியூஸ் பேப்பர்லயும் சரி, இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணணும். இது வைணவத்துல கண்டிப்பா நம்ம பிரபுபாதா என்ன சொல்றேன்னா, இது மாதிரி விஷயங்கள்ல நம்ம கலந்துக்க பார்க்கவே கூடாதுன்றாரு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு வாட்டி ஃபிளைட்ல வரும்போது கூட பாத்தீங்கன்னா டிவில மானிட்டர்ல ஒரு படம் போட்டாங்க. அவர் பார்க்கும்போது அதை கண்ணை மூடினார் அவரு. அப்போ வந்து கேட்குறாங்க அது ஃப்ளைட்ல உள்ளவங்க, என்ன நீ கண்ணை மூடின்னு இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா சின்ன குழந்தை மாதிரி கண்ணை முடியும். ஏன்னா வந்து அதுல வர அது பட்டாவே எனக்கு வந்து அது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு, நம்ம பிரபுபாதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி பாத்தீங்கன்னா டிவியை பார்க்கறது வந்து அவ்வளவு கெடுதல் அப்படின்னு சொல்ல வராங்க. இதுல வந்து இந்த கேம்பிளிங் விஷயத்துல இதுல உள்ள வரும். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிவி விஷயத்துல சில பேர் பாத்தீங்கன்னா பார்ட்டின்ற விஷயத்துல என்ன பண்ணுவாங்க, அதாவது ஒரு கிளப்புக்கு போவாங்க, ஏதோ ஒரு இதுல போயிட்டு என்ன பண்ணுவாங்க, தேவையானது விஷயம்லாம் பர்த்டே பார்ட்டி கொண்டாடுவாங்க. எல்லாம் கொண்டாடிட்டு போய் காசு கொடுத்து எல்லாமே செலவு பண்ணுவாங்க. நீச்சல் குளத்துல போய் குளிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு இவங்க கெடுதல் வாங்கிட்டு வருவாங்க இல்லைங்களா. அதுதான் இங்க வந்து நம்ம பிரபுபாதா சொல்லுவாரு, நீங்க எங்க கோவிலுக்கு வாங்க, எங்க இஸ்கான் கோவில்ல வாங்க, உணவு கிடைக்கும், நல்ல அழகான பஜனை பண்ணலாம், உங்களுக்கு எல்லாம் கீர்த்தனை பண்ணலாம், ரொம்ப அருமையா இருக்கும், உங்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எங்க யூஎஸ்ல இருக்கும்போது பகவான் அப்படிதான் சொல்லி எல்லாரையும் நம்மள பிரபுபாதா வர வச்சாங்க. ஸோ இந்த 4 விஷயங்கள் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த 4 விஷயத்த நாம வந்து நம்ம கண்ட்ரோலா இருக்கணும். இது முக்கியமான காரணம் இந்த நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இந்த விஷயத்துல நாம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி இந்த ஒரு 2-3 விஷயம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ள போகலாம், நம்ம விஷயத்துக்கு உள்ள போகலாம், ட்ரெஸ்ஸிங் விஷயத்துல போகலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கோபியர்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பகவான் கிட்ட லீலையில கலந்துருக்கும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹாப்பினஸா இருப்பாங்க. எப்பவுமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ராசலீலையில 108 ராசலீலை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ராசலீலையும் பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமான. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிருந்தாவன மகாராணி இருக்காங்க. அப்புறம் வந்து அதிலே வந்து பிருந்தாவனம் மாதிரி மொத்தம் வந்து 12 வனங்கள் இருந்தது. 12 வந்து யமுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல 7 இருக்கும், இந்த சைட்ல 5 பிருந்தாவனம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வனங்கள் நிறைய இருக்கும். அந்த வனங்கள்லயே வந்து லாசையில பண்றது போட்டி வரும் பயங்கரமா. ஆனா ஒரு வனங்கள் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிருந்தாவனம் கூட இப்போ கூட நம்ம கிளாஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம பிரபுஜி வந்து ஒன்று கேட்டு சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா ராதே ராதே தான் சொல்லுவாங்க. இங்க வா ராதே, இங்க தள்ளி போ ராதே, ஆட்டோல போகும்போது சரி, நடந்து போனாலும் சரி, இங்க வந்தாலும் சரி, அந்த பிருந்தாவன்ல மட்டுமே எல்லாருமே ராதே ராதே. ராதேன்னா யாரு, நம்ம பகவானுக்கு குறிக்கிற சொல்லுதான். அது பகவானுடைய பேரு தான் அந்த ராதே, கிருஷ்ணான்ற பேரு தான் ராதேன்னு சொல்றது. ஸோ அதனால வந்து பிருந்தாவனத்திலே இப்படின்னா இன்னும் 11 வனங்கள் இருக்கு. அந்த வனத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பகவானுடைய லீலைகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வனத்துல பாத்தீங்கன்னா நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த புக்ல படிச்சீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வனத்துல எல்லா இடத்துலயுமே வந்து பழங்கள்லாம் வந்து அப்படியே அழகா இருக்கும். பறவைங்கள்லாம் பேசும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராசலீலை அங்க நடந்தாவே போதும், அந்த இடத்துல அந்த வனத்துல நடந்தாவே போதும். அது 12 வனங்கள் இருக்கு.
அந்த வனங்கள்லாம் போய் நம்ம 11 வனங்கள் பிருந்தாவனத்து இல்லாம சொல்றேன், அந்த வனங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் ரொம்ப அவ்வளோ இருக்கும். ஆனா இப்ப நிறைய வீடு எல்லாம் கட்டி இப்ப பிருந்தாவனத்திலே பாத்தீங்கன்னா எல்லாம் வீடு எல்லாம் கட்டி சின்னதாக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 15,000 10,000 ஏக்கர் மேல இருந்து இது நம்ம யமுனால சுத்தி இருந்தது அது பிருந்தாவனத்தை இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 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 5 ஏக்கரால சுருக்கிட்டாங்க அந்த பிருந்தாவனத்தையே. அந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க நம்ம கலியுகத்துல. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுதான் வந்து நம்ம இந்த விளையாட்டு விளையாடுறது, இந்த கேம்லாம் போறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இதெல்லாம் நாம ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ணணும்ன்றது இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இதை படிக்கிறீங்களா மாதாஜி யாராவது? இந்த பேப்பர் படிக்கலாம். A person desiring to advance in spiritual understanding should be extremely careful to avoid reading ordinary literature. The world is full of ordinary literature that creates unnecessary agitation in the mind. Such literature, including newspapers, dramas, novels, and magazines, is actually not meant for advancement in spiritual knowledge. Anyone advancing in spiritual knowledge must reject such literature. Radha Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா சொன்னீங்க. அதாவது பாத்தீங்கன்னா இதுதான் சொல்றது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது, அதே மாதிரி இந்த அதாவது இந்த சினிமா போய் பார்க்கறது, நாவல்ஸ் படிக்கிறது, இதெல்லாம் மேக்சிமம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம். அந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணோம், பகவானுடைய வேதங்களை படிக்கலாம். நம்ம எவ்வளோ நிறைய விஷயங்கள் பிரபுபாதா நிறைய எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டிராமா போய் பார்க்கறது, இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து இதெல்லாம் பௌதிகமான உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது. நம்ம வைணவத்துல நம்ம யாருமே இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம இதை பண்ணலாம், புரிஞ்சுக்கலாம். மாதாஜி இது படிக்க முடியுமா? But you all find that these boys, these American boys who have come to Krishna consciousness, they have kicked out newspaper. No more newspaper because there is no Krishna Katha. They don't like to read it. This is the test. We do not know what is the happening daily. It does not matter newspaper. It is a waste of time. Radha Krishna. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னா இவர் நம்ம யூஎஸ்லயே வந்து கொஸ்டின் கேட்கறாங்க பகவானுக்கு, பிரபுபாதா கிட்ட. ஸோ அந்த மாதிரி அவரே என்ன சொல்றாரு பாருங்க, நியூஸ் பேப்பர் படிக்கிறதை ஸ்டாப் பண்ணுங்க, பகவானுடைய லீலை எவ்வளவோ இருக்கு, அந்த லீலையெல்லாம் படிங்க, அதெல்லாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஞானம் கொடுக்கும், விருத்தி அடையும் அப்படின்றத நம்ம பிரபுபாதா ரொம்ப அழகா சொல்றாங்க. ஏன்னா வந்து அங்க இருக்கவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விளையாட்டுன்ற பேர்ல வந்து இந்த ஸ்விம்மிங் போய் விளையாடுறது, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத விளையாடுறது, அந்த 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 யூஎஸ்ல பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பையன் என்ன கேட்டிருக்கான், ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா, நான் புக்ஸ் படிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, அதுல என்ன இருக்கு அப்படின்னா, அதுக்கு பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது ஏன்னா விளையாடுறத பத்தி தப்பு இல்லை, படிக்கிறத பத்தி தப்பு இல்லை, அதனால வர அதுல உள்ள விஷயங்கள் உங்களை மைண்ட்ல உங்களுக்கு எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரசோத்திலையும் உங்களுக்கு தமஸ்லையும் கொண்டு போய் விடும் அப்படின்றத அவர் அழகா தெளிவுபடுத்தினாரு. ஸோ அது மாதிரிதான் நம்மளும் சரி, ஒருத்தனை கொலை பண்றாங்க, ஒருத்தனை கொலை அடிக்கிறாங்க, ஒருத்தனை வேற மாதிரி தப்பு பண்றாங்க, இப்படிதான் நாவல்ஸ்லேயே இருக்கும். நாவலே சினிமாவும் அப்படிதான், ஒருத்தனுக்கு 4 அப்படின்ற மாதிரி அதுக்கு ஸ்டோரிஸ் எல்லாம் கொண்டு போறாங்க. ஸோ அது இவருடைய வாழ்ந்த காலத்திலேயே அப்படி கிடையாது, இப்பதான் ரொம்ப அதிகமா இருக்கு. இது நம்ம வெளியே தெரியாம இருந்தாலும் இப்ப வந்து டிவியில போட்டு காட்டுறான், சினிமால போட்டு காட்டுறான், நம்ம இதுலலாம் நியூஸ் பேப்பர்லாம் வருது. ஸோ அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணணுன்றத நம்ம பிரபுபாதாயில சொல்றாங்க. இது படிக்க முடியுமா மாதாஜி? Sometimes the movies are demonstrated in the plane. I close my eyes. I do not like to see them because that impression carries. It is a very disturbing fact to me. அவ்வளவுதான். இது நம்ம எதுவும் சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு ஃப்ளைட்ல போகும்போது கூட சரிங்க, அது டிவி பார்க்கறதுனா கூட நம்ம பிரபுபாதா வந்து ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காரு, அது ரொம்ப அவாய்ட் பண்றாரு. ஏன்னா அந்த மாதிரி மொபைல் அந்த மூவிஸ்ல பார்த்தீங்கன்னா இப்போ வர மூவிஸ்ல எல்லாமே வந்து அந்த மாதிரி மூவிஸ் தான் கொண்டு வந்துக்கிறாங்க. ரொம்ப வக்ரமா இப்போ நிறைய படங்கள் அப்படிதான் பண்ண. நம்ம மூவிஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணிடணும் கம்ப்ளீட்டா. நம்ம வைணவத்துல நம்ம அது மாதிரி இருக்கோட இப்போ நம்மளுடைய மாயாப்பூர்ல பார்த்தீங்கன்னா கூட இன்னைக்கும் சினிமா தியேட்டர் இருக்கு. நம்ம மாயாப்பூர் கோவிலுக்குள்ளேயே நம்ம கேம்புக்குள்ளேயே இருக்கு. அங்க போய் பாருங்க, நம்ம பகவத்கீதை பத்தியும் பாகவதத்தை பத்தியும் ரொம்ப அழகா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்குன்னு தனி ஆப் கூட மொபைல் இருக்குது, நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணி மாயா டிவிலேயே போட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு டெய்லி அங்க நடக்கிற ப்ரோக்ராம்ல நீங்க அழகா பார்க்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை நீங்க பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம இஸ்கான்லயே வந்து அந்த ஆப் போட்டிருக்காங்க பாருங்க, டெய்லி 24 மணி நேரமும் நீங்க மங்களாரத்தி நடந்துட்டே இருக்கும். ஏன்னா வந்து நம்ம உலகம் சுத்தி கிட்டத்தட்ட 1300 கோவில் இருக்கு. நம்ம உலகம் சுத்தி ஒரு நேரத்துக்கு ஒரு அந்தந்த டைம்ல இப்ப நம்ம ஊர்ல இப்ப நம்ம என்ன மணி இப்போ ஒரு 7:30 7:45 இருக்குமா, இதே யூஎஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க இப்பதான் விடியும் அவங்களுக்கு.
இப்போ நமக்கு நைட் ஆகுது, அங்க விடியும். இந்த நேரத்துல அங்க ஒரு மங்களாரத்தி நடக்கும். இது ஆஸ்திரேலியால கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 8 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பண்ணுவாங்க. ஒரு டைம் 1 hour அப்படியே நீங்க பார்த்தீங்கன்னா மங்களாரத்தி நடந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க அந்த மாதிரி பார்க்கறதுல டிவி பார்க்கறது, இந்த பிக்சர் பார்க்கறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்க மங்களாரத்தி போகலாம். ஏன்னா மங்களாரத்தி பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவ்வளோ ஒரு நம்ம விஷயம் நிறைய இருக்கிறதுல அது நம்ம அதுல புரிஞ்சுக்கலாம். அந்த மங்களாரத்தி விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்துருவோம். இப்போ நம்ம ட்ரெஸ் வந்து எப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம இதுல இருந்து ஆரம்பிப்போம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ராணுவ படை வீரர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண ஏன் இந்த மாதிரி அவங்க ட்ரெஸ் யூஸ் பண்றாங்க யாராவது சொல்ல முடியுமா? பாதுகாப்புக்கு. எதிரிகள் கிட்ட பாதுகாப்பு. அவங்க பாதுகாப்புக்காக அணியறாங்க. ஓகே. ஏன்னா வந்து ஒரு ராணுவ வீரன்னா பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு கிளைமேட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க உடை அமைப்பு அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா கையில கிளவுஸ், மற்றபடி ஹெல்மெட், மற்றபடி சைட்ல ஃபுல்லா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே எல்லா வெப்பன்ஸ் வைக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டா அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுருங்க. நம்ம பார்த்தோன்னே சொல்லலாம் இவங்க வந்து ஒரு சோல்ஜர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் இல்லைங்களா? இது மாதிரி நம்ம இந்த அடுத்த போட்டோல பாருங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து திருமண அழைப்பு திருமண ஃபங்க்ஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் அதுக்குன்னு இவங்க வந்து ஒரு கிங்கா இருக்கவங்க இந்த மாதிரி ட்ரெஸ் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்றவங்க நம்ம ஒரு கேட்டகரி இந்த மாதிரி யூஸ் பண்றாங்க நம்ம புரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா யாரும் சொல்ல முடியுமா? இவங்க என்ன கேட்டகரியில இருக்காங்க சொல்ல முடியுமா? சேஃப்டி. ஆக்சுவலா ஒரு இன்ஜினியரிங்ல வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஜினியரிங் ட்ரெஸ் வந்து இந்த மாதிரி இது வந்து பாய் கோட் சொல்லுவாங்க. ஸோ இந்த கோட் போட்டு பாய் கோட் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் அவங்க போட்டுக்கிட்டு அவங்க சேஃப்டிக்காக ஒரு இதுவா பண்றவங்க ஒரு இன்ஜினியரிங் பண்றவங்க இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இது வந்து நம்மளுடைய நம்ம பார்டர் அதாவது இந்த கொரோனா டைம்ல எவ்வளவு அவசரப்பட்டோம் நமக்கு எல்லாரும் தெரியுங்களா? ஸோ நம்ம உயிரை காக்கிறதுக்காக அவங்க உயிரே ஒரு சில இங்க நம்ம சென்னையில உள்ள ஒரு இடத்துல பார்த்துருக்கேன் நான். அவங்க எல்லா ட்ரெஸ் எல்லாம் கழட்டின பேர் பார்த்தீங்கன்னா வெறும் கண்ணு மட்டும்தான் ஒரு அப்படியே தெரியுதே தவிர உடம்பு ஃபுல்லா அப்படியே எங்க பார்த்தாலும் சிகப்பா கொட்டி ஒரு மாதிரி ஸ்கின் அலர்ஜி மாதிரி ஆகி இப்போ ரொம்ப அந்த டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா உள்ள ஒரு ட்ரெஸ் அதுக்கு மேல ஒரு ட்ரெஸ் அதுக்கு மேல மொத்தம் 3 ட்ரெஸ் போட்டு அதுக்கப்புறமா தான் இந்த சேஃப்டி எல்லாமே சேஃப்டி. ஸோ அந்த மாதிரிலாம் போட்டு இந்த உடையை வந்து இந்த மாதிரி நம்ம உடலை உயிரை காப்பாத்துக்காக இந்த மாதிரி இவங்க போட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த சீருடை வந்து நம்ம ஏன் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியுமா? யூனிட்டி பிரபுஜி. யூனிட்டி. ஹரே கிருஷ்ணா. ரைட்டு. ஏன்னா வந்து யாருமே வந்து இதுல பாகுபாடு பார்க்கக்கூடாது. இவன் வந்து நல்ல ஒரு எஜுகேஷன், இவன் நல்ல பணம் உள்ளவன், இவன் கம்மியானவன், இவன் இந்த ஜாதி அந்த ஜாதி இந்த மதம் அந்த மதம் இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு தான் நாம வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதுக்குள்ளேயே பேசுவோம், இது மேலே வெளியே போக வேண்டாம். ஸோ இது வந்து நம்ம இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம காலேஜ் படிக்கிறவங்களும் சரி இந்த மாதிரி ஸ்கூல் முதல்லாம் வந்து நாங்கள் இப்போ உண்மையாக சொல்ல நான் படிக்கும்போது இங்கே சென்னையில் சாரதா வித்யாலயா படித்தேன். நான் சாரதால இப்பவும் அந்த ஸ்கூல் இருக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் அதாவது 3rd ஸ்டாண்டர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா 8th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வேட்டி தான் கட்டுவோம். 4 முளை வேட்டி கட்டின்னு தான் நான் போவோம். நெத்தியில திலகம் இல்லாம உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. எங்க கேட்ல பாத்தீங்கன்னா ஸ்கூல் காம்பவுண்ட் கேட்ல பாத்தீங்கன்னா திருநூறு இருக்கும், குங்குமம் இருக்கும், மஞ்சள் இருக்கும், 3மே இருக்கணும். அது வைக்காம நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா காலனா உள்ள போட்டுட்டு அது திருநூறு வச்சுன்னு தான் உள்ள போகணும். இல்லைன்னா உள்ள விட மாட்டாங்க ஸ்கூல் உள்ள. அந்த மாதிரி ஸ்டேட் வேட்டி கட்டின்னு தான் உள்ள போனோம். ஃபுல் கை சட்டை போடக்கூடாது, ஆஃப் கை சட்டை போடணும். ஃபுல் கை சட்டை போட்டீங்கன்னா கையை மடிக்க கூடாது. அந்த மாதிரி இருக்கும். காலர் வந்து நீட்டா, ஏன்னா நாங்க படிக்கும் போது காலர் நீட்டா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. இந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நான் அந்த மாதிரி ஸ்கூல்ல படித்தேன். ஏன்னா வந்து எல்லாருமே ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் இருக்கணும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா 80ல இருந்து அதுக்கப்புறம் காலம் மாறும்போது இந்த மாதிரி யூனிஃபார்ம் கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா அந்த காலத்துல குருகுலம் அமைச்சு ரொம்ப அழகா வந்து சிறப்பா எல்லாம் ஸ்கூல் நடத்தினாங்க. இப்பதான் வந்து உத்தரப்பிரதேசத்துல என்ன பண்றாங்க, ட்ரெஸ்ஸிங்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து குருகுலம் அமைச்சு படிக்கணும். இப்ப குஜராத்ல இப்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் உத்தரப்பிரதேசத்துல இன்னும் வரல. ஸோ நம்ம தமிழ்நாட்டுல எப்போ வரும்னு பார்ப்போம். இங்க நடக்கிற அந்த மாதிரிதான் இருக்கு. ஸோ ட்ரெஸ்ஸிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம அதில் புரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸுக்குன்னு ஒரு தனி ட்ரெஸ் இருக்கும். ஸோ இவங்களை பார்த்தாவே சொல்லிடலாம் இவங்க ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைணவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த கலர் ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. பார்த்தாவே சொல்லலாம். ஒயிட் யூஸ் பண்ணுறவங்க வந்து யார் யூஸ் பண்ணுவாங்க சொல்ல முடியுமா? நம்ம இதில் நம்ம ISKCONல இருக்காங்க. ஃபேமிலில இருக்கவங்க ஒயிட் யூஸ் பண்றாங்கமா பிரபு. என்ன மாதிரி
ஃபேமிலி மேனா இருக்கிறவங்க ஒயிட் யூஸ் இல்ல பண்றாங்க. இல்ல நம்ம இஸ்கான்ல வந்து ஒயிட் ஷர்ட் இந்த ட்ரெஸ் போட்டு இருப்பாங்க, ஒயிட் ட்ரெஸ்ஸும் போடுவாங்க, ஒயிட் பைஜாமா போடுவாங்க, ஒயிட் வேட்டி கட்டுவாங்க. அதான் மாதாஜி, அதான் பிரபு, அந்த இஸ்கான்லயே வந்து ஃபேமிலி மேனா இருக்கிறவங்க வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் இருப்பாங்க. சன்னியாசா இருக்கவங்க பிரம்மச்சாரி வந்து அது வந்து நீங்க வந்து சாதாரணமா நான் வந்து என்ன சொல்றேன், கோவில் இருக்கவும் தான். இப்போ கிரகசனா இருக்கும் வந்து சில வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க, அது நார்மலா வந்து அவங்க கட்டுறது அது. ஏன்னா இந்த ட்ரெஸ் நாம வந்து கட்ட முடியாது, இந்த ட்ரெஸ் நம்ம போட முடியாது இல்லைங்களா, இது ரிச்சவங்க அவங்க மட்டும்தான் பண்ண முடியாது. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கவங்க வந்து அவங்க பிரம்மச்சாரி மட்டும்தான் ஒயிட்ல போடுவாங்க. அவங்க பிரம்மச்சாரி முடிஞ்சிட்டு இந்த அவங்க பகவான் கிட்ட நம்ம குரு கிட்ட அவங்க போது இந்த ட்ரெஸ் கலர் மாறுவாங்க. அவங்களுடைய இப்ப நம்மளுடைய இந்த மாதிரி ஒரு சன்னியாசியை நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களை பார்க்கும்போது தலையில மொட்டை அடிச்சிருப்பாங்க, பின்னாடி குடிமி இருக்கும். ரெண்டாவது கழுத்துல வந்து நம்ம இந்த மாலை போடுவாங்க, துளசி மாலை போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தாவே நம்ம என்ன நினைப்போம், இவங்க வந்து நம்மளுக்கு குரு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அண்ணன் தம்பிங்க, ஒரே டியூன். இவங்க 2 பேருமே டியூனு, ரொம்ப சிறப்பான ஆளு. இதுல ஒருத்தர் இறந்துட்டாரு, இப்போ ஒருத்தர் இருக்காரு. ரொம்ப பிரசித்தி பெறும். நம்ம பிரபுபாதாவுக்கு ரொம்ப இது பண்ணுவாங்க, ஆனா இறந்துட்டாரு. ஒருத்தர் இப்போ இன்னும் உயிரோட தான் இருக்காரு. இவரை பத்தி சொல்லலாம், நிறைய சொல்லலாம். அதை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த இதில் படிக்கலாம். ஸோ இதை படிக்க முடியுமா மாதாஜி? Foolish rascals, they say that what is the necessity of this, that no, this is necessity. You must always remain dressed like a Vainava, that is necessity. So Prakanyaka is very beautiful to see, otherwise how they became impressed. ரெக்ககன்யான்னு சொன்னதுதான் இப்ப நான் சொன்னேனே, அவரு தான் அந்த இது வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் யூஸ் பண்றவர், அந்த இது பண்ற அந்த ஆச்சாரி 2 பேர் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அதுல வந்து ரொம்ப பகவானுக்கு அவர் பிரபுபாதாவுக்கு ரொம்ப பிடிச்சமான அது ஒருத்தர் இறந்துட்டு அப்பவே அந்த காலகட்டத்தில் பிரபுபாதா காலகட்டத்திலேயே இறந்துட்டாரு. இன்னொரு அவர் இருக்காரு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த யூஎஸ்ல அந்த அளவுக்கு நம்ம பிரபுபாதா வந்து வைணவத்தை, நம்ம சனாதன தர்மத்தை பிரச்சாரம் பண்ணாரு. இதுல ஒரு ஸ்டோரி கூட சின்ன ஸ்டோரி சொல்றேன் பாருங்களேன். இது நடந்தது உண்மை, ஸ்டோரின்னு சொல்ல விட இது உண்மை நடந்தது. ஏன்னா வந்து ஒரு அக்யூஸ்ட், ரொம்ப மோசமான அக்யூஸ்ட் அவன். அதுல வந்து நிறைய கொள்ளடிக்கிறது, இது மாதிரி விஷயம் நிறைய பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு தெரியாம என்ன பண்றது, சான் பிரான்சிஸ்கோல நம்மளோட கோவில் இருக்கு, இஸ்கான் கோவில்ல. அந்த இஸ்கான் கோவில உள்ள வந்து பூந்துட்டாரு இவரு. பூந்துட்ட உடனே பாத்தீங்கன்னா ஒரு 9, 8:30 மணி இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த டைம் நைட் டைம்ல வந்து பூந்துட்டாரு. அங்க பிரசாதம் வரும், எல்லாமே நம்ம பக்தர் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவரு கூட வந்து சாப்பிட்டுட்டு முடிச்ச உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்க கூட சேர்ந்து படுத்துக்கிட்டாரு. படுத்துட்ட உடனே மறுநாள் நம்ம தான் தெரியுமே, நம்ம வைணவெல்லாம் என்ன பண்ணுவாங்க, 3 மணிக்கெல்லாம் எழுந்து உட்காந்துப்பாங்களே, எழுந்து உட்காந்துக்கிட்டு அவங்க குளிச்சுட்டு இவரையும் வச்சு குச்சி வச்சு அடிச்சு போய் போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை குளிக்க வச்சிருக்காங்க. குளிக்க வச்சு அவர் என்ன பண்ணா, அவருக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு, ஏன்னா அங்க அந்த இடத்துல அந்த மாதிரிதான் இருந்தாங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்காக சில பேர் வருவாங்க, சில பேர் தங்குறதுக்கு இடம் இல்லாம வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது வந்திருக்காங்க. ஸோ வந்தோன்னே அவர் என்ன பண்ணுவாங்க, குளிப்பாட்டிருக்காங்க, எல்லாம் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு அங்க உடனே பஜனைக்கு வந்துட்டாங்க. இவரும் பஜனையில கலந்துக்கிட்டாரு. ஏன்னா உயிருக்கு பயந்து, போலீஸ்காரனுக்கு பயந்து உள்ள வந்து அந்த மாதிரி கிடக்குறாரு. அவங்க என்ன பண்ண, போலீஸ்காரங்க உள்ள வெளியே வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தா இது ஒரு மடம், இது உள்ள ஏன் போயிருப்பான்னு சொல்லிட்டு அவங்கள விட்டு அவங்க போயிட்டாங்க. எப்படியோ மாட்டுவானேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவர் உள்ள என்ன பண்ணுறாரு, இப்படியே இருக்காரு. இவர் சாப்பாடு கிடைக்குது, எல்லா விஷயமும் அவர் கிடைக்குது அவருக்கு. ஆனா தெய்வீகமான விஷயங்கள் மட்டும் தான் கிடைக்குது, மற்ற விஷயம்லாம் இல்லை. அது மாதிரி அவர் அப்படியே இருந்திருக்காரு. ஒரு காலகட்டத்துல என்ன பண்ணிருக்காரு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாசம் 3 மாசம் வரைக்கும் உள்ளேயே வாழ்ந்திருக்காரு. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல அப்ப என்ன ஆச்சு, போலீஸ்காரங்களுக்கு தெரிஞ்சிடுது. அப்ப நம்ம இஸ்கான்ல என்ன பண்ணிருக்காங்க, இவர் இங்கதான் இருக்காருன்னு சொல்லிட்டு இவங்களும் தெரியப்படுத்திருக்காங்க. தெரியப்படுத்தினா அப்புறம் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டும் போயிட்டாங்க. கூட்டும் போய் நேரா போய் ஜட்ஜி கிட்ட போய் நிக்க வச்சிருக்காங்க. ஜட்ஜி என்ன கேக்குறாரு, நீ இவ்வளவு நாள் ஏன் எங்க போயிருந்த, எதுக்காக எதுக்கு இந்த மாதிரி களவான அப்படின்னு கேட்டோன்னே, இது மாதிரி நான் எப்பவுமே ரெகுலரா பண்றதுதான், நான் பண்ணிட்டேன். 2வது வந்து அதுக்கு என்ன பனிஷ் பண்றீங்க, நான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. சரி, இந்த 3 மாசமா எங்க இருந்தேன் அப்படின்னு, நான் இது மாதிரி ஒரு கோவில, இஸ்கான் கோவில நான் இருந்தேன் அப்படின்னா. அப்ப ஜட்ஜி உடனே டக்குன்னு எழுந்து நிக்கிறாரு. எழுந்து நின்று, நீங்க இஸ்கான் கோவிலியா இருந்த அப்படின்னு. ஆமாங்க, என்ன இதுக்கு மேல உனக்கு என்ன பனிஷ் பண்றது, நானு அவங்கதான் 3 மாசம் உனக்கு பனிஷ் பண்ணிட்டு இருப்பாங்களே, சரி நீ அங்கேயே போ, உனக்கு அங்க போக விருப்பம் இருக்கான்னு கேட்டோன்னா, அங்க எனக்கு போறது ரொம்ப ரொம்ப பூர்ணமா. ஏன்னா அவர் ஆல்ரெடி மாறிட்டார். எல்லாமே காவிய ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு, தலை பின்னாடி குடிமை வச்ச ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம கையில எல்லாமே நம்ம எப்படி இருப்போம்னா அதே மாதிரி அவர் அங்க ஆயிட்டாரு. அது பார்த்த உடனே அவர் என்ன சொல்றாரு, சரி நீ அங்கேயே போயிடு, இதுதான் உனக்கு பண்ணி, இதோட வாழ்க்கையில வேற எங்கேயுமே நீ பார்க்கணும் அவசியமே இல்லை. அந்த இடத்துல நீ போயிட்டு வந்தாவே நீ புனிதனாயிடுவ. இனிமேட்டு நீ இந்த தப்பே பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லி திருப்பவும் அவர் அனுப்புவார்.
இன்னைக்கும் அவரு இன்னைக்கு ஆச்சாரியா இருக்காரு. இன்னைக்கு கோவில்ல ரொம்ப, அது நான் என் பேர் சொல்ல மாட்டேன், இன்னைக்கும் அவரு கோவில்ல நம்ம யூஎஸ்ல ஆச்சாரியா இருக்கு. ஸோ அது மாதிரி நம்ம இஸ்கான்ல உள்ள கோவில்ல பாத்தீங்கன்னா அது கொடுக்குற பிரசாதம் சாப்பிட்டாவே போதுங்க. இன்னைக்கு கூட பண்ண நம்ம தர்னிஷ் மாதாஜி வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அவங்களே சொல்லியிருக்காங்க, ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ, ஆனா நம்மளோட கோவிலுக்கு போயிட்டு வந்த பேரு பாத்தீங்கன்னா அவங்களோட எல்லாமே மாறிடுச்சு. அவங்களுக்கு எப்பவுமே எப்ப பார்த்தாலும் பஜனை பண்ணணும்னு நினைக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் திலகம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி நிறைய மாற்றங்கள் வரும். நம்ம வீட்டு பிரசாதம் சாப்பிடுறது நம்ம சாப்பிடுறோம், நம்ம ஓகே. ஆனா கோவில் பிரசாதம் போய் நீங்க சாப்பிட்டு பாருங்க. நம்ம இஸ்கான் கோவில், அதுவும் நம்ம எல்லா இஸ்கான் கோவிலையும் நான் சொல்லுவேன், சிறப்பா சொல்லுவேன். நான் கூட இப்போ வந்து ட்ரைனிங் போயிருந்தேன், டீச்சர் ட்ரைனிங் போயிருந்தேன். அந்த டைம்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த பிரசாதம் கொடுன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கும். ஆனா என்னால சாப்பிட முடியல. அங்க போயிட்டு எத்தனை நாள் தங்கியிருந்தோம்? 6 நாள் தான் தங்கியிருந்தோம். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ மேல வெயிட் ஏறிச்சு. அந்த 6-7 நாள்லயே. அதுக்கப்புறம் வெளியே வந்து பாக்குறோம், இங்க சென்னையில வந்து ஒரு 15 நாள் பொறுத்து பாக்குறோம், ஒரு 1.5 கிலோ மேல வெயிட் ஏறிச்சு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பிரசாதம் வந்து அவ்வளோ ஒரு இனிமையா இருக்கும். ரொம்ப நல்லது வேற பிரசாதம் சாப்பிடுறதுல. ஸோ அந்த மாதிரி நம்ம கோவிலுக்கு போனா நம்ம எல்லா மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ நம்ம ரேவதி மாதாஜி போய் ரீச் ஆயிட்டாங்க. அவங்க ரீச் ஆயிட்டாலும் எனக்கு இங்க சந்தோஷமா, நம்ம எப்போ போகணும், எப்போ கிளம்பணும். ஏன்னா நான் அங்க 6-7 நாள் இருந்துட்டு வந்தேன் நான். ஏன்னா அவ்வளோ மங்களகரமான இடம் அது. அவ்வளோ பார்க்க வேண்டிய இடம். அவ்வளோ டெய்லி வந்து பாத்தீங்கன்னா மங்களாரத்தி பார்க்கணும், கோவில போய் கிளீன் பண்ணணும், அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும். அது இல்லாம கிருஷ்ணா பிரபு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா கிளாஸ் எடுப்பாருங்க. நம்மளோட டீச்சிங் எப்படி படிக்கணும்னு நான் அதெல்லாம் போய் படிச்சுட்டு வந்து, இந்த புக்கெல்லாம் எனக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க. இந்த டெக்ஸ்ட் புக்லாம் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்து இல்லாம அவ்வளோ விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க எனக்கு. அது நான் முதல்ல கிளாஸ் எடுக்க ஓரளவுக்கு தான் எடுப்பேன் நான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுப்பேன். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறோம் அவர்கிட்ட போயிதுன்னா எல்லாமே வந்து நம்மளுடைய மேங்களூர் இஸ்கான்ல அந்த அளவுக்கு அவங்க வந்து நம்ம டீச் பண்றாங்க. நீங்க கூட 16 ரவுண்டு பண்ணா கூட கண்டிப்பா போயிருக்கலாம். நீங்க நெக்ஸ்ட் டைமாவது போறதுக்கு எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. டீச்சரா ஆகுறீங்களோ இல்லையோ, நம்ம வைணவத்தை பத்தியும் நம்மள எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது எனக்கு ஒரு அபிப்பிராயமா இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம தர்னிஷ் மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. இப்போ இந்த ட்ரெஸ் நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னா, இந்த நம்ம வைணவ ட்ரெஸ் போறோம்னா அப்படியே நம்ம எல்லாம் ஏஞ்சல் ஆயிடலாம். அதாவது நம்ம பிருந்தாவனத்துல எப்படி நம்ம வந்து அப்படியே தூதராயிடும் ஏஞ்சல் மாதிரி அப்படி ஆயிடும். அவ்வளோ சந்தோஷம். இன்னைக்கும் சொல்றேங்களேன், இப்ப ரத யாத்திரை நடந்தது, நம்ம சென்னையில நடந்தது. இப்போ சென்னை போன எல்லா மாதாச்சும் நம்ம எல்லாமே வந்தாங்க. இங்க எல்லாமே நம்ம இதுல கலந்துட்டு வந்தாங்க. கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. ஸோ அந்த ரதத்தில் நானும் கலந்துக்கிட்டேன். ஆனா நான் வந்து வேட்டி கட்டி தான் இருந்தேன். சாதாரணமா நம்ம இந்த பைஜாமா போட்டிருந்தேன், எல்லோ கலர் பைஜாமா போட்டிருந்தேன். போன உடனே நம்ம பஜனையில போய் கலந்துக்கிட்டேன். என்னன்னே தெரியலங்க. அந்த பஜனை இங்க ஸ்டார்ட் பண்ணதான் அங்க போய் முடிகிற வரைக்கும் கிட்ட 6-7 கிலோமீட்டர் நம்ம ரதம் இழுத்தும் போனாங்க. ஆனா அவ்வளோ சந்தோஷம். உண்மையிலே சொல்றேன், என் லைஃப்ல அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அந்த ட்ரெஸ், அந்த ட்ரெஸ் அந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். அப்படி நம்மளே தெரியாது. அந்த பஜனையில கலந்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அவ்வளோ ஹாப்பினஸா இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸோட மகிமை அது. நம்ம அந்த துணி நம்ம கிளாத் பட்டாவே போதும், அவ்வளோ ஹாப்பினஸா ஆடுவாங்க. நம்ம ஃபாரின்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க அந்த அளவுக்கு இருக்காங்க. அந்த நம்மலாம் வந்து சாதாரண குடிமை, இப்ப நான்லாம் குடிமை வச்சுட்டேன். குடிமை வைக்கிறதுக்கே இங்க ஆசைப்படுறாங்க. இது வைக்க ரொம்ப அருவருப்பா பாக்குறேன். எங்க வீட்டுல எனக்கே நிறைய பிரச்சனைங்க. குடிமை வைக்கிறதுனாலும் சரி, திலகம் விடுறதுனாலும் சரி, வீட்டு காம்பவுண்ட்ல இறங்கினாவே என்ன திலகம் வச்சுன்னு போறான், இவனால இல்லாம எப்போ போறானே அப்படின்றாங்க. இந்த வேட்டி கட்டின்னு சாதாரணமா நம்ம வேட்டி கட்டின்னு போனோம்னு வச்சுங்களேன், ஒரு மாதிரி இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கட்டுறோமே அந்த மாதிரி வேட்டி தான் கட்டின்னு போறேன் இப்ப நான். ஸோ அந்த மாதிரி மாறணுமே அப்படின்னு பாக்குறோம். ஆனா இங்க இருக்கவங்க மாற விட மாட்டாங்க. ஆனா அந்த ட்ரெஸ் போட்டதுனால நம்ம ரொம்ப ஹாப்பினஸ் ஆகும் அப்படின்றது இதுல புரிஞ்சுக்கலாம். இதை படிக்க மாட்டாது. ஹரே கிருஷ்ணா, இதை படிக்க முடியுமா? Regarding dress, I have already written to you that you can dress as smartly as possible to deal with the public, and dress is immaterial in Krishna consciousness. Consciousness is within. I am a sannyasi, but if some important work requires I dress myself just like a smart gentleman, I would immediately accept it. So it is not a problem. Hare Krishna Prabhu. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் தான். நம்ம பிரம்ம கௌடியால நம்ம அந்த ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு வழிமுறை வச்சிருக்கோம், நான் பண்றோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப பப்ளிக்ல வந்து சில பேர் வந்து இப்ப நம்ம தமிழ்நாடு எடுத்துங்களேன், உடனே ட்ரெஸ்ஸை மாத்தணும்னா அந்த ட்ரெஸ்ஸை போடணும்னா கொஞ்சம் எல்லாமே ஏளனமா பார்ப்பாங்க, மேலே இருந்து கீழே பார்ப்பாங்க. இப்ப நம்ம நெத்தியில எப்பவுமே நம்ம நெத்தியில திலகம் எப்பவுமே இல்லாம இருக்காது. எனி டைம் திலகம். நான் நைட்ல படுக்கும்போது திலகம் வச்சுதான் படுப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம பிரம்ம கௌடியால வரும்போது நம்ம இதுல வந்துட்டோம்.
ஆனா ரோட்ல போறவங்க ஒரு மாதிரி நினைப்பாங்க. ஆனா சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸிங் மாத்தலாம் அப்படின்றத நம்ம ஆச்சாரியர் சொல்றாங்க. இப்ப அதுக்குதான் விளக்கமே நம்ம பிரபுபாதா கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த ட்ரெஸ் அந்த குளிர் பிரதேசத்துக்கு அது யூஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஏன்னா வந்து இப்போ ஒரு ஒரு ஜெயில் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு ஜெயில போய் அவங்க நல்வழிப்படுத்தணும்னா ஒரு நல்வழிப்ப நாம வந்து அவங்க கூட அப்படியே நாம ஒத்து போகணும். ஒத்து போனாதான் நமக்கு அவங்க ஒத்து வருவாங்க. எப்படி நம்ம பிரபுபாதா போய் ஒரு பார்க்ல போய் உட்காந்து முதல்ல போய் அவங்க கூட பேசி பழகி நம்ம அவங்க கூடவே பழகி அவங்கள நம்ம கொண்டு வந்தார். சனாதன தர்மத்தை எப்படி பிரச்சாரம் பண்ணாரு. அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் விஷயத்தெல்லாம் கூட பாருங்க, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கலாம். அது தப்பே இல்லை அப்படின்னா. இப்போ கூட பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆபீசரா இருப்பாரு. அவர் என்ன பண்ணுவாரு, அவர் நம்ம ட்ரெஸ்ஸை போட்டு போய் கண்ணை பிடிச்சி நிக்க முடியுமா, இல்ல லக்கேஜ் அடிக்க முடியுமா? ஆனா நாம பகவானுடைய சேவையில நம்ம இருந்துகிட்டே இருக்கிறோம். ஆனா அந்த இடத்துக்கு வந்தபோது அந்த ட்ரெஸ்ஸை மாத்தலாம். இது தப்பே கிடையாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ கூட பாத்தீங்கன்னா நான் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தேன், இந்த உக்ரைன்ல வந்து இன்னைக்கு வந்து ஒரு 25% 30% கிட்ட நம்ம சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்றாங்க. இன்னைக்கே வந்து கன்வெர்ட் ஆயிட்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட இன்னைக்கு வார் நடந்துட்டு இருக்கு. ஒரு பிரபுஜி என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு சைட்ல கன் இருக்கு, இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம சாட்டிங் பேக் தொங்கி கிடக்கு. ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா சாட்டிங் பேக் தொங்க விட்டுருக்காரு. ஒரு கன் எடுக்கும் போது ஹரே கிருஷ்ணான்னு கன் எடுக்கிறாரு. சோ அந்த மாதிரி வந்து நம்ம சனாதன தர்மத்தை நம்ம பிரபுபாதா அவ்வளவு அழகா நம்ம பிரச்சாரம் பண்ணி போயிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் நேவல் ட்ரெஸ்ல மிலிட்டரி ட்ரெஸ்ல கம்ப்ளீட்டா போட்டுக்கிட்டு ஆனா கன் வச்சு நடக்கிறாங்க. சோ அவங்களோட தொழில் இது. டாக்டரா இருக்கவங்க அந்த ஒயிட் ட்ரெஸ் போடுவாங்க. ஆனா அது முடிஞ்ச உடனே கண்டிப்பா நாம இதுல மாறிக்கணும் அப்படின்றத நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். அதுதான் நம்ம இதுல சொல்ல வராங்க. நம்ம வந்து அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாறிக்கிறது நல்லது. ஆனா பகவானுடைய சேவையில இருந்துகிட்டே இதை மாத்துறது தப்பு கிடையாது அப்படின்றது நம்ம 1969 நம்ம பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்திருக்காருன்னு இதுல புரிஞ்சுக்கலாம். இதை படிங்க மாதாஜி. இதை படிக்க முடியுமா? From the instructions given to King Prabhupada by Sarvabhurna Bhagavadgita, we can understand that we may change our dress in any way to facilitate our service. When our members change their dress to meet the public or to introduce our books, they are not breaking the devotional principles. The real principle is not spread the Krishna consciousness movement. And if one has to change into regular Western dress for this purpose, they should not no objection. Hare Krishna Prabhu. ஹரே கிருஷ்ணா. அதாவது நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோட குரு பேர் தெரியுமா? சாரி நம்ம பிரபுபாதாவோட குரு பேர் தெரியுமா? சரஸ்வதி. சொல்லுங்க மாதாஜி. சொல்ல வந்தீங்க, பாதி பேர் சொல்லிட்டீங்க. சரி, ஓகே. சரஸ்வதி கோசாமி சொல்லிட்டீங்க. நம்ம அவருடைய தந்தையார் தான் இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரும் நம்ம ஒரு ஆச்சாரி தான். இவரும் ஒரு ஆச்சாரி தான். இவர் என்ன பண்ண அந்த ஊர் ஜட்ஜா இருந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹைகோர்ட்ல வந்து அந்த கல்கத்தா கோர்ட்ல ஒரு ஜட்ஜா இருந்தார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மத்த நேரத்துல வந்து என்ன பண்ணுவாரு, பகவானுடைய ட்ரெஸ் அந்த நம்மளுடைய வைணவ ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருப்பாரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சாட் பண்ணுவாரு, எல்லா விஷயம் பண்ணுவாரு. ஆனா கோர்ட்டுக்குன்னு போயிட்டாருன்னா அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு கிங்டம் ஒரு ராஜாவா எடுத்தீங்கன்னா அந்த ராஜா சிம்மானத்துல போய் உட்காரும் போது அந்த ட்ரெஸ் போடுவாங்க. ஆனா மத்த நேரத்துல வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து நம்ம வைணவத்துல எப்படி ஃபாலோ பண்றாங்களோ ஸோ அந்த மாதிரி போவாங்க. இது வந்து ரெகுலர். இது வந்து நம்ம வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ்ல மாறும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மற்ற நேரம் நம்ம பகவானோட சேவையில அந்த பகவான் ட்ரெஸ்ஸை நம்ம அந்த கண்டிஷன் பிரகாரம் நம்ம அந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தப்பு இல்லை அப்படின்றத இங்க சைத்தன்ய சராமத்துல இந்த இடத்துல மத்திய லீலால 14.5 சொல்லப்பட்டது. ஏன்னா அந்த காலத்துல வந்து முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து எல்லாம் குல்லா போடுவாங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய நிர்வாகத்துல இருக்கவங்க எல்லாருமே கேப் போட்டு ஆகணும். இப்பதான் அது மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கேப் போட்டுப்பாங்க. கேப் போட்டு முடிஞ்ச உடனே அவங்க அந்த வேலையை விட்டு வரும்போது நம்மளுடைய ட்ரெஸ்ஸை மாத்திப்பாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன் பாத்தீங்கன்னா, நம்ம வைணவ ட்ரெஸ் வந்து இம்பார்ட்டன்ட் தான். ஆனா நம்ம தொழில்னு வரும்போது ஒரு வேலைக்குன்னு போகும்போது நம்ம அந்த இதை மாறிக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொன்னா எல்லா இடத்துலயுமே நம்ம ட்ரெஸ்ஸை போட்டு இருக்க முடியாதுங்களா? அதுக்காக தான் இந்த விளக்கம் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதை படிக்க முடியுமா? In our Krishna consciousness movement, that the tactic of dressing oneself like a ordinary karma is necessary because everyone in the demonical kingdom is against demonic
kingdom is against the Vainava teachings. Yet the preachers of Krishna consciousness must go forward in their Vainava dress or any other dress for the purpose of preaching Chaitanya Payotika. He says that if an honest person deals with a great cheater, it is necessary for him to become a cheater also, not for the purpose of cheating, but to make his preaching successful. Hare Krishna. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ பிரபுபாதாவோட குருவோட பேர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னா அது ஒரு கிங்டமா இருந்தாலும் சரி, ஒரு நாட்டுக்கு ராஜாவா இருந்தாலும் சரி, அந்த சிம்மாசனத்துல உட்காரும் போது அந்த ட்ரெஸ் அவங்க போடுறாங்க, தப்பு இல்லை. ஆனா அவங்க எல்லாருமே வந்து கரெக்டான பர்சன் சொல்ல முடியாது. அதுல வந்து சீட்டிங் நடக்கும், நிறைய இடத்துல சீட்டிங் நடக்கும். ஏன்னா இப்போ உள்ள அரசாங்கமே அப்படிதான் நடக்குது இல்லைங்களா? எந்த ஒரு அரசாங்கமே இப்போ நம்ம இந்தியா நடக்குது, பாரத தேசத்துல ஒரு ஸ்டேட் வரியா பார்க்கும்போது அந்த மாதிரி நடக்குது. ஸோ நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம் ரொம்ப டீப்பா. ஏன்னா வந்து இங்க பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கத்துல இருக்கவங்களே வந்து நிறைய தப்பு பண்றவங்க தான். அதே மாதிரி உபதேசம் பண்றவங்களும் சரி, இப்ப நம்ம வந்து அந்த ட்ரெஸ் மாத்திட்டாங்கன்னா, வைணவ ட்ரெஸ் போட்டாங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப தூயமாயிடுவாங்க. இப்ப அரசாங்க வேலையில வரும்போது ஒரு சில இடத்துல வந்து ஒரு அதிகாரி வந்து என்ன சொல்லுவாருன்னா, அவருக்கு மேல அதிகாரி இப்படிதான் செஞ்சாகணும்னா நீ செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அது மாறவே முடியாது இல்லைங்களா? ஒரு குரு ஒரு மேல் அதிகாரி என்ன சொல்றாங்களோ அது கீழ் அதிகாரி கேட்டுதான் ஆகணும். நம்ம கேட்காம ஒண்ணும் செய்வோம். நம்ம குரு என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்கறோம் இல்லைங்களா? அது மாதிரி அந்த கவர்மெண்ட்ல என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுதான் ஆகணும். எகென்ஸ்டா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ அதே வந்து அந்த நம்ம வைணவ ட்ரெஸ்ஸை போட்டாங்க பிறகு, அந்த நம்ம ஆடைகளை இது பண்ண பிறகு அவங்களுடைய இதுவே மாறிடும். மாறின பிறகு நம்ம அது தவிர நம்ம பகவான் சேவை பக்தி சேவை வந்துருவோம் அப்படின்றத நம்ம இது மூலியா புரிஞ்சுக்கலாம். ஆனஸ்டா எதுவா இருந்தாலும் நம்ம அந்த ட்ரெஸ்ஸிங் போட்டாவே நம்ம ஆனஸ்டா ஆயிடுவோம் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் படிக்கலாம். இதோ டைம் ஆயிடுச்சு. இதுல ஏதாவது இன்னைக்கு எல்லாம் படிச்ச வரைக்கும் ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. இன்னும் ட்ரெஸ்ஸிங்ல வந்து இன்னும் 2-3 விஷயம் இருக்கு. அது நம்ம மணி இப்பயே ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம ப்ரோக்ராம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஏதாவது படிச்சு ஏதாவது டவுட் இருந்தா ஏதாவது கேளுங்க, ஆன்சர் சொல்லாம. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்றீங்க பிரபு.